हाई फ्रेंड्स वेलकम टू पॉलीमर कोचिंग सेंटर नाम इनके पाकपर अब टीएमपीएस इनकी मूणु ग्रूप वन प्रिलिम अच्छे अदार एक्साम अनुभव एप्डी अभी पो अद नहीं चेनल सब्सक्रेबा मरकाम सब्सक्रेबूंगा बिल अब वीडियो नोटिफिकेशन पाक इनकी टीएनपीसी कुछ जालिया आना इनकी वो एक्साम आलोना काल इतव पत् मणि की पत्र वे अलो पड़ा इनकी काल मल पे ना पड़े कुछ लेट आदा पोने अब फर्स्टे चेक पड़ा चेक पड़क कंपलसरी मास्क वेर पड़ोना सो मास्क वेर पड़ उड़े उल्क पे वह पाती एंट्री पड़ा एंट्री पड़क पाती हालुक पोन करेक्टा वो 9:30 वो हाल सूपरवाइजर्स हालांकि वो 9:45 की वर्वा 9:55 की कोशन पैटर्न ओएमआर सीटे तरह इतना 9:30 की ओएमआर सीट वो कुछ 9:30 को उड़ने वो पाती रोम डिफ्रंटा पार्ट वन पार्ट टू एम वर ओएमआर इनकी वह पाती पार्ट वन पार्ट टून रेर पार्ट वन वह पाती फे वन टू थ्री सारी वन टू थ्री टू हंड्रेड वो स्टार्टिंग पैटर्न अद एपये वो ना आपशन एबिसी आना इतना पाती एबिसी वो पाती अंजाव और आपशन को कोशन वह पाती एबिसी अब पाती अब पाती वे अब पाती पार्ट को नम्बर वो ए करेक्टा ए चेक पड़ा इन पाती बी करेक्टा बी सर्व पड़ना अंतमारी तरल अब विड़े वे अब इले विले अब वो नम्बर अब सर पड़ा सो इत वो ब्लॉक मटा ना यूस पड़ा रोम मुख्य इतव ब्लू यूस पड़ा ब्लॉक यूस पड़ा आना इ्लॉक मटा यूस पड़ी सो अब पाती पार्ट टू वो फर्स्ट वो प्रसंटा इंग ना सेडो पड़ो इतवन क्या पार्ट वन अंत ओएमआर सीटल पार्ट टूक अंद सीटल पाती पार्ट टू ना इमेजो नम्ब डेटा फुला पार्ट टू वो पाती वन टू थ्री अभी सो इत पार्ट वन पाती ओएमआर वो पाँच पड़ो फिंगर प्रिंट वे कड़सल एक्साम लेफ्ट हैंड तिम फिंगर प्रिंट वे पड़ो सैन पड़नों अदमारी पार्ट टूल वो पाती ना पड़ो सैन पड़नों प्लस इन मुख्य प्रसंट आपशन रेडलिए ना शेर पड़नों अदमेर मुझे बुक्लेट अंत सीरी नंबर वो ना रईट पड़ी अदार सेलव पड़े मार अब अंत पार्टी इना कुछ अब यो ए नंबर आफ कोशन वो शेर पड़ो बी वो एव्लो शेर पड़ो अभी ह्यूमिलिटी वो ना पड़ो रईट पड़ी शेर पड़े मार थ्री डिजिटल इतना पाती फिफ्टी पड़ी अब जीरो फै जीरो अब नम्बर शेर पड़े मारे मारे वो ई वो ना शेर पड़े अब पड़ी अब मूणुमें वो जीरो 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 अब शेर पड़ो अ अदकिन पटर्न एपी पाक ना वो रोम भयंटे रोम कष्टो ग्रूपन वो एल्के विरपमें अटंड पड़ना कोशन पटन ना मतलब ग्रूप टू का नम्बर पाती कोशन सेन्टर ना इंडियन एकनमिकला नम्बर पोस्ट पड़ी सो ना और अटंड पड़ी पाकाम एक्सपीरियंस एपड़ी अब पोने आना और ना एक्सपीरियंस कोशन वह पाती रोम ईसिया बट ना कुछ प्रिपेर पड़ा पेटे प्रिपेर पड़ी और अल्वर 130 140 वाक नियरस्ट आड़ी ना प्रिपेर पड़ा ईसिया वो 150 160 180 वाक वर्द के वाई अभी कणिपी सल अब रे पार्टल अधिकान कोशन ना एक्सप्ट पड़े वो पाती तंद पर पी अधिकान कोशन कटा ना इतव ना कट ना 10-15 कोशन सारी 10-15 वो एक्साम एलपे आना तंद पर पी पार्टी इवो कोशन कैटा मुद तंद पर पी अधिक कोशन कटा रेडव अधिकान कोशन कटा जेनरल नम्बर तमिल केपा आना अव तिरल वो अधिकान कोशन कटा रे पार्टमें नया मारे अदर वन पाती हिस्ट्री फुल अंड फुल पाती हिस्ट्री कटोर 25% कोशन वह ना सुन मूणु पार्टमें नम्बर ओलंगा पड़ीकू अक्साम नियरली 90 अंत मार्क वो अचीव पड़े वाई
எல்லாமே ஜெனரல் ஸ்டடிஸ்ங்க பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் சயின்ஸ் எல்லாமே சயின்ஸ் எல்லாம் வந்து அதிகமான கொஸ்டின்ஸே கேட்கல. பிசிக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் ஜென்ரலா வந்து ஒவ்வொன்றிலே ஒரு பத்து பத்து கொஸ்டின்ஸா வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா அந்த மாதிரி கேட்கல, ஃபுல்லாவே வந்து ஹிஸ்டரி அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் கேட்டிருந்தாங்க அதிகமா. அதே மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷன்லயும் நிறைய கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமி நிறைய கேட்டாங்க. நம்ம கூட ரெண்டு பார்ட் போட்டிருந்தோம் இந்தியன் எக்கனாமிக்கில் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து போட்டிருந்தோம். அது வரைக்கும் நீங்க இது வரைக்கும் பார்க்கலனா கூட நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அந்த பார்ட் ஒன் பார்ட் டூல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நானே சரியா அதை ப்ரிப்பேர் பண்ணாம போயிட்டேன். ஏன்னா ஏற்கனவே போஸ்ட் பண்ணாங்கன்னா மறுபடியும் அதோட ரீகால் பண்ணாம போயிட்டேன். ஸோ நம்ம போஸ்ட் பண்ண கொஸ்டின்ஸ்ல இருந்து அந்த நிதி ஆயுக்கு அதே மாதிரி வந்து நிதி கொள்கை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸா வந்து நம்ம போஸ்ட் பண்ண வீடியோல இருந்தே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்பதான் நினைச்ச பரவாயில்ல, நம்ம நல்லா தான் ஹிண்ட்ஸ் எடுத்துருக்கோம் போல. ஸோ இப்போ இதை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா கூட நல்லா அடிச்சிருக்கலாம். அதே மாதிரி மேக்ஸ் வந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து இப்போ நியரஸ்டா கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு அந்த டைம் பத்தாம போயிடுச்சு. நான் வந்து ஃபர்ஸ்டே வந்து ரொம்ப ஸ்லோவா சார் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது படிக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது. நான் ஃபஸ்ட்டே ரீட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மெதுவாக சேட் பண்ண ஆரம்பிச்சு கடைசி 1 hour 100 கொஸ்டின்ஸ் அடிச்சேன். அப்படின்னா நான் எப்படி அடிச்சிருக்கேன் பார்த்தீங்க. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எல்லாம் எனக்கு டைமே பத்தல. மேக்ஸ் ஒரு கொஸ்டின் ரீட் பண்ணி அதுக்கான ஆன்சர் போடும்பொழுது உங்களுக்கு டைம் கொடுத்தது. ஒரு கொஸ்டின்ஸ் வந்து 1 minute அப்படின்னு கணக்கு வச்சு போடணும். ஆனால் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் போகிறதுக்குள்ள ஒரு கொஸ்டினுக்கு 5 minutes, மேக்ஸ் எல்லாம் 5 minutes ஆயிடுச்சு. அதில் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் சொல்லணும். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம்லன்னு தான் கேட்டிருந்தாங்க. ஒரு ஃபிலிமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிலிம் கூட விட்டலாம். இப்போ நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தேன், மதுரையினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய எம்பி சு வெங்கடேசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்பாரி அப்படின்ட்டு ஒரு ஆத்தருக்காக ரீசெண்டாக சாகித்ய அகாடமி வந்து வாங்கியிருக்கார் விருது. ஸோ அந்த கொஸ்டினுடைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கேட்டிருந்தாங்க. பரியேறும் பெருமாள் அந்த படம் நம்ம ரொம்ப ஃபேமஸான படம், அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மெயின். அப்போ நினச்ச நிறைய பரவாயில்ல நியூஸ் பார்க்கறதுனால நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு புக்கு படிக்கிறதோ இல்லை வேற மெட்டீரியல் வாங்கி படிக்கிறதோட நியூஸ் சேனல் பார்க்கலாம். நியூஸ் சேனலில் பார்த்தாவே கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 3 months நடந்த விஷயங்கள் தான் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு 1 year அந்த மாதிரிலாம் கேட்கவே இல்லை. அப்புறம் வந்து மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஒர்க்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பகடேசம்னு அதே மாதிரி அந்த எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் அது கூட நம்ம 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்லேயும் வந்துருந்துச்சு. இந்த ஃபேக்டரியில் அது மாதிரி வந்துருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸப்ட் பண்ண கொஸ்டின்ஸ் தான் வந்துருந்தது. பட் ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களாம் வந்து ஈஸியாக ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மாடலாக வச்சுக்கலாம். இந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுதினவங்களுக்கு ஒரு மாடலாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு நல்லா சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும். நீங்கள் குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா அதில் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்லாம் நம்ம யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருக்கோம். அது வரைக்கும் நீங்கள் சிலபஸ் டவுன்லோட் பண்ணால் கூட அதையும் நாங்கள் லிங்க்கில் கொடுக்குறோம், அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பொங்கலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் 2-க்கான கோச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறோம் எல்லாமே. அதாவது வந்து எக்கனாமிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு மேக்ஸு எல்லாமே நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறோம். ஸோ அது இதிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடியும்னா பார்த்தீங்களா. ஸோ இப்போ இருந்தே படிச்சிங்கன்னா குரூப் 2 வந்து மே மாதம் அலையமாக கால்ஃபர் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பரில் விஏஓ குரூப் 2-க்கான பேட்டர்ன் குரூப் 1-க்கான பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ சிலபஸ் மாற்றிருக்கனால ஜென்ரல் ஸ்டடீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இப்போ எழுதின எக்ஸாம்லேருந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் குரூப் 2 இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக 99.9% வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்குது. அதனால் வந்து இன்டர்வியூனா கூட நம்ம இன்டர்வியூ போய் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். பட் நான் இன்டர்வியூ போஸ்ட்லாம் வந்து போகிறவங்களுக்கு ஈஸியான அருமையான வாய்ப்பு வந்து இப்போலேருந்து இருக்குது. அதனால் நீங்கள் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிங்க கண்டிப்பாக உங்களால் குரூப் 2 வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். நன்றி. இதே மாதிரி வீடியோக்களுக்கு தொடர்ந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.